ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த் டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆஸ்துமா, வீசிங் எனப்படுற மூச்சு திணறலுக்கான ஹோம் ரெமெடி என்ன என்பதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். அது இல்லாமல் இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க என்னென்ன விஷயங்களை அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். முதலாவதாக உங்களை சுற்றி ஆரோக்கியமான சுற்றுச்சூழலாகவும் நோஸில் எந்த டஸ்ட்டும் போகாத மாதிரி பார்த்துக்குங்க. அவாய்ட் பண்ண வேண்டிய உணவுப் பொருட்கள் அப்படின்னு பார்த்தா பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள், மீன், இனிப்பு வகைகள், வாழைப்பழம், ஆரஞ்சு. நைட் தூங்கும் பொழுது ஏசி யூஸ் பண்ணுறவங்களாம் இருந்தால் ஏசி ஓடும் பொழுது ஃபேன் யூஸ் பண்ணாதீங்க. அதே போல் நைட் டைமில் தயிர், பழ வகைகள் இதெல்லாம் சாப்பிடாதீங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணாலே நமக்கு பாதி ப்ராப்ளம் கண்ட்ரோல் ஆகிடும். வாங்க இப்போ ஹோம் ரெமெடி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவைப்படுற பொருள்னு பார்த்தா தேன், மிளகுத்தூள். இந்த மிளகுத்தூள் வீட்டில் மிக்சியில் அரைச்சி யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. முதல்ல 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்துக்கோங்க. எந்த ஸ்பூனில் மிளகு எடுக்கிறீங்களோ அதே ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்துக்கணும். அதாவது 1/2 ஸ்பூன் மிளகுத்தூளுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு தேன். இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்ணும், அவ்வளோதான். இது 3 வயதுக்கு மேலே இருக்கவங்க மட்டும் சாப்பிடுங்க. 3 வயதுக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் 1/2 ஸ்பூன் மிளகுத்தூளுக்கு பதிலாக 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்துக்கிட்டு அதோட தேன் கலந்து கொடுங்க. இது எந்த டைமில் எடுத்துக்கிறீங்கன்னா, எப்போல்லாம் வீசிங் வர மாதிரி உங்களுக்கு சிம்டம்ஸ் வந்ததோ அப்போ இதை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வீசிங் வராமையே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சப்போஸ் மூச்சு திணறல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா 15 மினிட்ஸில் சரியாயிரும். இன்கேஸ் உங்களுக்கு அந்த டைம் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு சரியாகலை அப்படின்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற இன்ஹேலர் இல்லைன்னா மெடிசன் எடுத்துக்கோங்க. இந்த டிப்ஸ் வீசிங்க்கு மட்டும் கிடையாது. நார்மலாக கோல்டு வர மாதிரி சிம்டம்ஸ் இருந்தாலோ இல்லை ரன்னிங் நோஸ் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தாலோ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். இந்த டிப்ஸ் என் ஹெல்த்துக்கு செட் ஆகி நல்ல ரிசல்ட் கொடுத்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.